மை நேம் இஸ் பவானி தாஸ்ங்க. இது வந்து ஒரு 16 ஏக்கர் ஆர்கானிக்லி மேனேஜ் ஃபார்ம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 21 சென்ட்டாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். எல்லாத்துலேயுமே ஃபுல்லி டெவலப் ஃபார்ம். இதில் தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் இது அண்ட் ஃபுல்லி டெவலப்ட். இது 2 வருஷத்துக்கு முன்னாடி 2.5 வருஷத்துக்கு முன்னாடி டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் ஆகி இப்போ ஃபுல்லாக டெவலப்டு. குட் வாட்டர் சோர்ஸ், அபண்டன்ட் வாட்டர் சோர்ஸ். எல்லா பிளாட்டுமே ட்ரிப் இரிகேட்டட் அண்ட் வாட்டர் பாயிண்ட் வந்து அண்டர் கிரவுண்ட் பைப் லைன்ஸ் போட்டு எவ்ரி பிளாட்டுக்கு பைப் லைன்ஸும் இருக்குது. நாளைக்கு நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் பிளாட்டை வாங்கினதுக்கப்புறம் வீடு கட்டணுன்னா கூட ஈஸியாக நீங்கள் கட்டிட்டு போகலாம். ஸோ இது வந்து ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தான். அண்ட் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 hour டிரைவ். ஸோ இவ்வளோ பக்கத்தில் இவ்வளோ நல்லதில் இந்த ரேட்டில் திஸ் இஸ் a very unique concept farm plot. இது வந்து ஃபுல்லி மேனேஜ் பை ஒரு ஹார்டிகல்ச்சரிஸ்ட்டு. அவங்களே இன்ஹவுஸாக இருக்கிறாங்க. அவங்க வந்து டெய்லி எல்லா மரத்தில் என்ன ஹெல்த்தியாக இருக்குதா, அதுக்கு உரம் வைக்கணுமா, பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணுமா எல்லாம் பார்த்து அவங்களே பண்ணிக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். தென் ரெண்டாவது வந்து இது வந்து we have in-house farmers also. விவசாயிங்க இங்கேயே இருக்கிறாங்க. அவங்க டெய்லி அதை வந்து தலையெடுத்து இது பார்த்துக்கிறது எல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ you are invited to come here, invest and enjoy your weekend farm stays as well as enjoy the benefits of appreciation. ஏன்னா இது ரொம்ப பக்கம் ஜிஎஸ்டிலேருந்து. பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டகிரேட்டட் டவுன்ஷிப் வருது. ஸோ அவங்க வந்து தே ஆர் செல்லிங் 3 மடங்கு விலையில் விற்கிறாங்க. நம்ம விற்கிறதோட 3 மடங்கு. அப்கோர்ஸ் தட் இஸ் டிடிசி அப்ரூவ். ஈவன் தென் இது வந்து நல்ல ரேட்டு உங்களுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவ் ரேட்டு. ஸோ யூ வில் என்ஜாய் த ப்ரைஸ் பெனிஃபிட் ஆல்சோ. ஸோ ஆல் இன் ஆல் திஸ் இஸ் எ எக்ஸலண்ட் farm project for your future and benefits.